ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். வெல்கம் டு கஸ்பெனா சமையல். இன்றைக்கி ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோட தான் வந்திருக்கேன். என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரியான கிச்சன் குறிப்புகள். இது நம்மளோட ரொட்டீன் லைஃப்பில் எல்லாருக்குமே கண்டிப்பாக யூஸ் ஆகக்கூடிய குறிப்புகள் தான் இருக்க போகுது. அண்ட் எல்லாமே புது வகையான குறிப்புகளாக இருக்கும். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் டிப் என்னதுன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் வைக்கக்கூடிய சாம்பார் எப்போ மாதிரி மிச்சமாயிருச்சு அப்படின்னா அதை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நெக்ஸ்ட் டே யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வைப்போம். பட் நெக்ஸ்ட் டே எடுத்து அதை சூடு பண்ணி நம்ம யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக வச்ச சாம்பாரில் உள்ள டேஸ்ட் வந்துட்டு அதில் இருக்காது. ஸோ முத நாள் வச்ச சாம்பாரில் ஃப்ரெஷ்ஷாக வச்ச சாம்பாரில் என்ன டேஸ்ட் இருக்குமோ அதை எப்படி கொண்டுட்டு வருது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த டைப்பில் நீங்கள் பண்ணும்போது இதை பழைய சாம்பார் அப்படின்னு சொன்னீங்கன்னா யாருமே நம்ப மாட்டாங்க. ஸோ அதுக்கு இப்போ என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கடாய் வந்துட்டு நான் அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் வந்துட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் லைட்டாக சூடாகி வந்ததுக்கப்புறமா ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். சாம்பார் வைக்கும் போது நம்ம ஆல்ரெடி தாளிப்பு சேர்த்துருப்போம். பட் இப்போது நம்ம இதை செஞ்சு தான் ஆகணும். இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் பிச்சுட்டு சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் நான் சேர்த்துருக்கேன். இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சாம்பார் பவுடர் நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ இந்த சாம்பார் பவுடர் வந்து ரொம்ப அதிகமாகவும் சேர்த்துறாதீங்க. 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இதோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதோட பச்சை வாசம் நல்லா போனதுக்கப்புறமா நம்ம மீதமான சாம்பார் இருக்குது இல்லையா, அதை வந்துட்டு இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்க போகிறோம். இதை வந்து லேசாக நீங்கள் சூடு பண்ணிலாம் எடுக்கக்கூடாது. நல்லா அது கொதிச்சு வர்ற அளவுக்கு நம்ம கொதிக்க வச்சு எடுத்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த அளவுக்கு நமக்கு கொதி வர்ற மாதிரி கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. ஸோ இந்த டைமில் நம்ம கடைசியாக ஒரு கை நிறையா மல்லி இலைகள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சாம்பாரோட டேஸ்ட் வந்துட்டு நம்ம ஃப்ரெஷ்ஷாக வச்ச சாம்பாரோட டேஸ்ட் அப்படியே கொண்டுட்டு வந்துடும். ஸோ இனிமேல் உங்கள் வீட்டில் சாம்பார் மிச்சமாகி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் டே இந்த டைப்பில் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அது ஃப்ரெஷ்ஷான சாம்பார் மாதிரி இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம செகண்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். வாழைப்பூல பார்த்தீங்கன்னா நிறைய வகையான சத்துக்கள் இருக்குது. நம்ம அடிக்கடி நம்மளோட உணவில் சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. ஆனாலும் நிறைய பேருக்கு இதில் உள்ள பிரச்சனை என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, வாழைப்பூ வந்து நம்ம நல்லா பொடிசாக கொத்தி எடுக்கணும். அதிக எரிச்சல் பட்டுக்கிட்டு நிறைய பேர் இதை வாங்கி சமைக்க மாட்டாங்க. வீட்டில் பெரியவங்க யாராவது இருக்காங்க அப்படின்னா அது அழகாக நமக்கு கொத்தி கொடுத்துருவாங்க. பட் நம்ம தான் எல்லா வேலையுமே பார்க்கணும் அப்படின்னா அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த தோல் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இது சமையலுக்கு எப்படி ஈஸியாக ரெடி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக நான் தண்ணி எடுத்திருக்கேன். இது கூட ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஸோ இதை வந்து ஈஸியாக நம்ம கொத்தி எடுக்க முடியாது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா கேரட் திருவோம் இல்லையா, இந்த இதை தான் நான் யூஸ் பண்ணுறேன். ஸோ இதை வச்சு நம்ம இந்த மாதிரி திருவி எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நிறைய பேர் இந்த மெத்தட் நீங்கள் ட்ரை பண்ணியிருக்க மாட்டீங்க. பட் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம திருவி எடுக்கிறனால நம்ம கொத்துனா எந்த அளவுக்கு பொடிசாக வருமோ அதே மாதிரி நல்லா பொடிசாக வந்துடும். நம்ம இதை வச்சு பொரியல் பண்ணும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ நான் மீதி இருக்கிற எல்லாத்தையும் திருவிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். ஸோ நான் எல்லாத்தையும் திருவி எடுத்துட்டேன். இந்த மெத்தட் ஒரு சிலருக்கு தெரியலாம். ஆனால் நிறைய பேர் வந்து இதை கொத்துறதுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டே வாங்காமல் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்துட்டு இந்த டிப் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். சரி, இது வந்து நம்ம ஈஸியாக திருவி எடுத்துட்டோம். ஆனால் அந்த வாழைப்பூவில் இந்த மாதிரி சின்ன சின்ன பூ இருக்குமே, இதை எப்படி நம்ம ஈஸியாக கட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் நினைப்பீங்க இல்லையா. இதுக்கும் ஒரு ஐடியா சொல்கிறேன். இந்த பூவில் பார்த்தீங்கன்னா லேசாக ஒரு ஸ்கின் மாதிரி இருக்கும். அந்த ஸ்கின்னை வந்து முதல்ல நம்ம ரிமூவ் பண்ணிடணும். அதுக்கப்புறமா இந்த பூவுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு குச்சி மாதிரி ஒன்று இருக்கும். நம்ம அதையும் எடுத்துடணும். நான் வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். ஸோ இதுதான், இதையும் நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துடணும். இது கொஞ்சம் சிரமம் பிடிச்ச வேலை தான். ஆனால் கண்டிப்பாக நம்ம இதை எடுத்துடணும். ஏன்னா அந்த இடத்துல தான் துவர்ப்பு வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் ரிமூவ் பண்ணிடுங்க. இந்த மாதிரி நம்ம எல்லா பூவையும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். ஸோ இப்போ நான் கொஞ்சம் மட்டும் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம சீக்கிரமாக கட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி சாப்பர் யூஸ் பண்ணலாம். நிறைய பேர் இந்த சாப்பரை வெங்காயம் கட் பண்ணுறதுக்கு, காய்கறி கட் பண்ணுறதுக்கு தான் யூஸ் பண்ணியிருப்பீங்க. பட் இதுக்குமே நம்ம ஈஸியாக இதை யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த பூவை நெக்ஸ்ட் டேக்கு வாழைப்பூ வடை செய்யலாம் அப்படின்றதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதனால் நான் இதில் கட் பண்ணி காட்டலை. ஸோ உங்களுக்கு ஐடியாக்காக நான் இதை சொல்லியிருக்கேன். ஸோ ஈஸியாக இதை கட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் சாப்பர் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த டிப்புமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். இப்போ நம்ம 3வது டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் சிக்கன் 65 எல்லாம் பொரிக்கும் போது இது நல்லா சாஃப்டாக ஊறி வரணும் அப்படின்றதுக்காக லெமன் ஜூஸாவது இல்லை வினிகராது நம்ம சேர்த்துப்போம். பட் இதில் வந்து இது ரெண்டுமே சேர்க்காமல் எப்படி சாஃப்டாக்குறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். முதல்ல சிக்கனுக்கு நம்ம எந்த மாதிரியான மசாலாக்கள் சேர்த்து பெரட்டுவோமோ அதெல்லாம் சேர்த்துட்டு பெரட்டிக்கலாம். நான் பொதுவாக சிக்கன் 65 மசாலா, கொஞ்சமாக இஞ்சி பூடி பேஸ்ட்டு, உப்பு இது மட்டும்தான் சேர்த்துப்பேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
ஸோ நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இந்த சிக்கனை நல்லா சாஃப்ட் ஆக்குறதுக்கு நம்ம சேர்க்க போகிறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா சோயா சாஸ். நம்ம வினிகரோ இல்லைன்னா லெமன் ஜூஸோ சேர்க்கும் போது எந்த அளவுக்கு சாஃப்டாகி வருமோ அதை விடவும் நல்லாவே நமக்கு சாஃப்டாக்கி தரும். நிறைய சேர்த்துடாமல் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அண்ட் இதை வந்து நம்ம ரொம்ப நேரம் ஊற வைக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட் ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் ஊற வச்சாலே போதும். சூப்பர் சாஃப்டாக கிடச்சிரும். அப்புறம் நிறைய பேர் சிக்கன் 65 பொரிக்கும் போது கார்ன்ஃப்ளவர் பவுடர் யூஸ் பண்ணுவாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இந்த சிக்கனை மேரினேட் பண்ணும்போதே கார்ன்ஃப்ளவர் பவுடரும் போட்டு பிரட்டி வச்சிருவாங்க. அந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னா சிக்கன் வந்து நமக்கு கிறிஸ்பியாக கிடைக்காது. நீங்கள் எப்போ சிக்கனை ஃப்ரை பண்ண போகிறீங்களோ அந்த டைமில் கார்ன்ஃப்ளவர் போட்டு பிரட்டிட்டு பொரிச்சு பாருங்கள், நல்லாவே கிறிஸ்பியாக வரும். ஸோ இப்போ நான் சிக்கனை வந்துட்டு ஃப்ரை பண்ணிவிட்டேன். இதில் நம்ம சோயா சாஸ் சேர்த்துருக்கிறனால இது பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதோட டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருக்கும், கடையிலலாம் வாங்குற மாதிரி. ஸோ கண்டிப்பாக இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம 4th டிப் என்னென்னு பார்க்கலாம். சில சமயம் நம்ம வாழைப்பழம்லாம் வாங்கி வைக்கும்போது அது இருக்கிற ஞாபகமே சம்டைம்ஸ் நமக்கு இருக்காது. அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி பாதி அழுகி போன மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி அழுகி போயிடுச்சு அப்படின்னா சில பேர் பனானா கேக் பண்ணுவாங்க, இல்லைன்னா பனானா மில்க் ஷேக் பண்ணுவாங்க. பட் அப்படி பண்ணுறதா இருந்தாலும் நம்ம உடனே பண்ணி ஆகணும். ஆனால் சில சமயம் நமக்கு அது உடனே பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. ஸோ இந்த அழுகி போன வாழைப்பழத்தை எப்படி நம்ம ஸ்டோர் பண்ணி நமக்கு தேவைப்படும் போது யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம வாழைப்பழத்தில் தோல் எல்லாத்தையும் எடுத்துட்டு எந்த பகுதியில் அழுகி இருக்குதோ அதெல்லாம் கட் பண்ணிவிட்டு நல்லா இருக்கக்கூடிய வாழைப்பழத்தை மட்டும் இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கலாம். இந்த பாக்ஸில் அப்படியே ஒரு மூடியை போட்டுட்டு நம்ம ஃப்ரீசரில் தூக்கி வச்சிட வேண்டியதான். இந்த மாதிரி நம்ம வச்சிட்டோம் அப்படின்னா எத்தனை நாள் கழிச்சு வேணாலும் நம்ம எடுத்து இதை யூஸ் பண்ணலாம். ஸோ நான் வந்துட்டு ஒரு 2 நாளைக்கு அப்புறம் தான் இதை யூஸ் பண்ணினேன். அப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் காட்டுறேன். ஸோ நம்ம வைக்கும் போது எந்த மாதிரி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். இதை வச்சு நான் பார்த்தீங்கன்னா ஒரு பனானா டேட்ஸ் மில்க் ஷேக் தான் பண்ண போகிறேன். அது எப்படி பண்ணுறேன் அப்படின்னு குயிக்காக சொல்லிடுறேன். ஒரு 4-5 டேட்ஸை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு 10 நிமிஷத்துக்கு நான் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருந்தேன். இப்போ இந்த வாழைப்பழம் அதுக்கப்புறம் அந்த டேட்ஸ் எல்லாத்தையும் நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்க வேண்டியதான். அதுக்கப்புறம் ஸ்வீட்னஸ்க்காக கொஞ்சமாக சீனி சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் நான் சேர்த்துக்கிறேன். ஒரு 2 கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இதை நம்ம மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு தேவைப்படக்கூடிய நேரத்தில் பனானா டேட்ஸ் மில்க் ஷேக் நமக்கு சூப்பராக ரெடி ஆயிரும். ஸோ நெக்ஸ்ட் டைம் உங்கள் வீட்டில் வாழைப்பழம் அழுகி போயிடுச்சு அப்படின்னா இந்த மாதிரி ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ எதையும் நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது, அதுக்காக தான். இப்போ நம்ம டிப் நம்பர் 5 பார்க்கலாம். காய்கறியை நம்ம என்ன தான் ஃப்ரிட்ஜிலேயே ஸ்டோர் பண்ணாலும் ஒரு வாரத்துக்கு மேலே அது நல்லா இருக்க மாட்டேங்குது. லேசாக அழுகுன மாதிரி இல்லை சுருங்கி போன மாதிரி ஆயிடுது. ஸோ அந்த மாதிரி ஆகாமல் நம்ம எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நான் எடுத்துக்கிறது பார்த்தீங்கன்னா ஆடி யூனிரேப்ஸோட பேப்பர் ஃபாயில். இது வந்து அலுமினியம் ஃபாயில் மாதிரி கிடையாது, ஃபுல்லி ஆர்கானிக் பேப்பர் ஃபாயில். இதில் வந்து நிறைய பேர் நம்ம ஃபுட்டை வந்து ரேப் பண்ணி கொடுக்கறதுக்கு தான் யூஸ் பண்ணியிருப்போம். பட் காய்கறி ஸ்டோர் பண்ணுறதுக்கு இதை யூஸ் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. அண்ட் இதே பேப்பர் ஃபாயில் வந்துட்டு நமக்கு ப்ரௌன் கலர்லேயே வருது. இது வந்து புதுசாக லான்ச் பண்ணியிருக்காங்க. இது வந்து ப்ளீச் பண்ணாதது அண்ட் குளோரின் ஃப்ரீ, இதுவுமே ஃபுல்லி ஆர்கானிக். ஸோ இது பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலரில் இருக்கக்கூடிய பேப்பர் ஃபாயில். அண்ட் இது வந்துட்டு நம்ம முன்னாடி யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒயிட் கலர் பேப்பர் ஃபாயில். ஸோ இந்த ஃபாயில் பேப்பரை வச்சு நம்ம எப்படி காய்கறியை கெட்டு போகாமல் ஸ்டோர் பண்ண போகிறோம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம காய்கறியை எந்த பேஸ்கெட்டில் ஸ்டோர் பண்ண போகிறோமோ அதுக்கு கீழே வந்துட்டு முதல்ல இந்த பேப்பர் ஃபாயில் நம்ம வந்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம தக்காளி ஸ்டோர் பண்ணுறோம் அப்படின்னா அந்த தக்காளியோட அந்த மேல் பகுதி இருக்கும் இல்லையா, காம்பு பகுதி, அதை வந்து கீழ் நோக்கி இருக்கிற மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். ஸோ தக்காளி எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். இப்போ அடுத்து வந்து நம்ம கேரட் பீன்ஸை எப்படி ஸ்டோர் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து அந்த ஒயிட் கலர் பேப்பர் ஃபைல் நான் யூஸ் பண்ணுறேன். ரெண்டுமே சேம் தான், நீங்கள் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுலேயுமே கீழே வந்துட்டு இந்த பேப்பர் நான் கட் பண்ணி போட்டுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து கேரட்டும் பீன்ஸும் ஸ்டோர் பண்ணிக்க போகிறேன். நம்ம கேரட்டோ பீட்ரூட்டோ நம்ம ஸ்டோர் பண்ணுறோம் அப்படின்னா அதோட காம்பு பகுதியும் கீழ் பகுதியும் நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். ஏன்னா அந்த இடத்துல தான் நமக்கு அதிகமாக அழுகிறதுக்கு ஆரம்பிக்கும். ஸோ அந்த இடத்த வந்து நம்ம கட் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே வச்சுக்கலாம். அண்ட் சில பேர் நினைக்கலாம் இந்த மாதிரி பேப்பர் ஃபைல் யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக சாதாரண டிஷ்யூ பேப்பரே யூஸ் பண்ணிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் அதையுமே ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். ஆனால் அதில் நம்ம ஸ்டோர் பண்ணுறதை விட இதில் ஸ்டோர் பண்ணும்போது ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் நல்ல ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. நம்ம கடையில் வாங்கின காய்கறி எப்படி இருக்குமோ அதே மாதிரியே. நான் எந்த ஒரு விஷயத்தையும் ட்ரை பண்ணாமல் உங்களுக்கு டிப்பாக சொல்ல மாட்டேன். எனக்கு வந்து ரொம்பவே ஆச்சரியமாக இருந்தது இதில் ஸ்டோர் பண்ணும்போது. ஒரு சிலர் வந்து நம்மளோட சேனலில் வந்து கிவ்அவேல இந்த ப்ராடக்ட் நீங்கள் வின் பண்ணியிருக்கீங்க இல்லையா, நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை நீங்கள் கமெண்ட்ஸில் கொடுங்க. ஸோ அது வந்து நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இப்போ நம்ம டிப் நம்பர் 6 என்னன்னு பார்க்கலாம்.
இது பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் என்கிட்ட கண்டினியூவாக கேட்டுகிட்டே இருக்கீங்க, தயிர் எப்படி குளிர் நேரத்தில் சீக்கிரமாக உரைய வைக்கிறது அண்ட் அது வந்து நல்ல திக்காக எப்படி உரைய வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ திக்காக உங்களுக்கு தயிர் வேணும் அப்படின்னா நீங்கள் பசும்பாலை விட பாக்கெட் பால் ஏதாவது யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஏன்னா உங்களுக்கு திக்காக வேணும் அப்படின்னா நீங்கள் பாக்கெட் பால் யூஸ் பண்ணலாம், நல்லாவே கட்டியாக வரும். நான் யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஆவின் இல்லை ஆரோக்கியம் ஏதாவது யூஸ் பண்ணுவேன். ஸோ 1/2 லிட்டர் அளவுக்கு நான் காய்ச்சி எடுத்து வச்சுருக்கேன். குளிர் டைமில் இது எப்படி நம்ம சீக்கிரமாக உரைய வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் சொல்கிறேன் உங்களுக்கு. நீங்கள் தயிர் உர ஊற்றி வைக்கக்கூடிய பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அதில் வந்து உரைக்காக ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தயிர் நான் சேர்த்துக்கிறேன். இதில் வந்துட்டு ஏலம் சூடாக இருக்கக்கூடிய பாலை வந்து நம்ம சேர்த்துக்கணும். முக்கியமாக பாலில் வந்து தண்ணி ஊற்றாமல் காய்ச்சிக்கோங்க. இதை வந்துட்டு நல்லா இந்த மாதிரி நம்ம ஆற்றி எடுத்துக்கணும். அப்போ தான் நமக்கு சீக்கிரமாக உறைஞ்சி வரும் அண்ட் நல்லா திக்காக உறைஞ்சி வரும். ஸோ குளிர் டைமில் இதை சீக்கிரமாக உரைய வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஹாட் பாக்ஸ் எடுத்திருக்கேன். அண்ட் இதில் வந்து இளம் சூடு இருக்கிற மாதிரியான தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து ரொம்ப கொதிக்க சேர்த்துறாதீங்க, லேசான சூடு இருந்தால் போதும். இப்போ நம்ம உர ஊற்றி வச்சுருக்கோம் இல்லையா பால், இதை வந்துட்டு நம்ம ஹாட் பாக்ஸ்குள்ளே வச்சுட்டு ஒரு மூடி போட்டுட்டு அப்படியே நம்ம மூடி வச்சிடலாம். சாதாரணமாக நமக்கு தயிர் நல்லா உறைஞ்சி வர்றதுக்கு ஒரு 8 மணி நேரம் ஆகுது அப்படின்னா இந்த மெத்தடில் பண்ணும்போது நமக்கு ஒரு 4 மணி நேரத்துலேயே நல்லா உறைஞ்சி கிடச்சிரும். நான் உங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காக இன்னொரு ஜாடிலையும் உர ஊற்றி வச்சுருக்கேன். இது ரெண்டையுமே சேம் டைம் நான் உரைய வச்சு காட்டுறேன். எந்த அளவுக்கு ரெண்டும் உறைஞ்சி வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ ஒரு 4 மணி நேரம் ஆகட்டும். ஸோ ஒரு 4 மணி நேரம் கழித்து நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். நம்ம ஹாட் பாக்ஸில் வச்சோம் இல்லையா தயிர், அது வந்து நமக்கு நல்ல திக்காகவே உறைஞ்சி வந்திருக்கு. இது இன்னும் கொஞ்சம் நேரம் டைம் ஆனாலுமே பார்த்தீங்கன்னா இருக்க இன்னுமே நமக்கு நல்லா திக்காகி வரும். ஸோ உங்களுக்கு பார்க்குறதுக்கு நல்லாவே தெரியும். ஸோ இன்னொரு ஜாடியில் நம்ம வந்து உர ஊற்றி வச்சுருந்தோம் இல்லையா, இப்போ அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ ஜாடியில் நம்ம உர ஊற்றி வச்சது பார்த்திங்கன்னா அப்படியே பாலாகவே இருக்கிற மாதிரி இருக்கும். பாதி அளவுக்கு தான் உறைஞ்சி வந்திருக்கு. இது இன்னுமே உரையிறதுக்கு நிறையா டைம் எடுக்கும். ஸோ உங்களுக்கு தயிர் வந்து சீக்கிரமாக உறைஞ்சி வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த ஹாட் பாக்ஸ் மெத்தட் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம வந்து கடைசி டிப்பான டிப் நம்பர் 7 என்னன்னு பார்க்கலாம். நம்ம எப்போவாது முட்டைக்கோஸ் வந்து பொரியலுக்கோ கூட்டுக்கோ செய்கிறோம் அப்படின்னா குழந்தைங்க வந்து அதை கண்டிப்பாக விரும்ப மாட்டாங்க. ஏன்னா முட்டைக்கோஸை நம்ம எவ்வளோ சமைச்சாலும் அதில் வந்து லேசாக ஒரு பச்சை வாசம் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் பண்ணிங்க அப்படின்னா அதில் பச்சை வாசம் வந்து சுத்தமாக இருக்காது. அதுக்கு வந்துட்டு நார்மலாக நீங்கள் முட்டைக்கோஸ்க்கு வந்து எப்படி தாளிப்பீங்களோ அந்த மாதிரி நல்லா தாளித்து எடுத்துக்கோங்க. ஸோ வெங்காயம் சேர்த்து வதக்குனதுக்கு அப்புறமா என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரே ஒரு துண்டு இஞ்சி. ஸோ இந்த இஞ்சியை வந்து நம்ம நல்லா திருவிட்டு சேர்த்துக்கணும். இதை வந்துட்டு கட் பண்ணிட்டுலாம் சேர்க்காதீங்க, வாயில் தட்டுப்படும். ஸோ குழந்தைங்க திங்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா திருவிட்டு நம்ம வெங்காயம் சேர்த்ததுக்கு அப்புறமா இந்த இஞ்சி துருவல் வந்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் முட்டைக்கோஸ் பொரியலோ கூட்டோ எப்படி பண்ணுறீங்களோ அந்த மெத்தடில் நீங்கள் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இஞ்சி சேர்க்கறனால நல்ல ஒரு ஸ்மெல் இருக்கும் அந்த கூட்டில். அது மட்டும் இல்லாமல் நமக்கு சீக்கிரமாக செமிக்கவும் செய்யும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் குழந்தைங்களுமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இன்றைக்கி நீங்கள் பார்த்த எல்லா டிப்புமே உங்களோட சமையலுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நம்மளோட சேனலில் இன்னுமே நிறைய டிப்ஸ் வீடியோஸ் எல்லாமே இருக்குது. அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவிலேருந்து எந்த டிப் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்மளோட சேனலில் புதுசாக யாராவது பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.